ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு TeclaMedia. 2005ல் அன்னியன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்னியன் அம்பி கேட்ட விஷயம் இப்போ தாங்க நடக்க போகுது. எல்லாருக்கும் என்ன விஷயம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணுமா? நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதாவது லாங் ட்ராவல் ஜேர்னி வந்து ட்ரெயினில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வசதியான ரொம்ப குவாலிட்டியான குட் ஃபுட் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்டோடைய காஸ்ட் வந்து மலிவு விலையில் கொடுக்க போகிறோம். 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி தரமான மற்றும் சுவையான உணவுகள் வழங்கப்படும் அப்படின்னு யார் தெரியுமா சொல்லியிருக்கா? நம்ம ரயில்வே அதிகாரி தான் சொல்லியிருக்காரு. இந்த தகவல் இப்போ தான் வெளியாயிருக்கு. ஸோ அதனால் மக்களே இனிமேல் ட்ரெயினில் லாங் ஜேர்னி போகிறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு என்னடா இது கொடுக்குற காசுக்கு நல்லாவே இல்லை ஃபுட்டு அப்படின்லாம் பேசுகிற மாதிரி இல்லாமல் குட் ஃபுட், குவாலிட்டி ஃபுட் வித் லோ காஸ்ட் கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ட்ரெயினில் பயணம் பண்ணிவிட்டு இந்த கமெண்ட்ஸை கண்டிப்பாக சொல்லுங்கள். எப்படி இருந்தது, உண்மையிலே கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றது. தேங்க்யூ, பை பாய்.